ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்துருக்கிறது ஆர்எஸ் ஸ்விங் மிஷின். நம்மக்கிட்ட இருக்கிறது பார்த்திங்கன்னா எல்லாமே மெரிட்டில் சின்னது பெருசு. இங்கேருந்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், எல்லாமே பார்த்திங்கன்னா சின்ன மிஷின்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட அவைலபிளாக. ரேட் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் தருவாங்க. இந்த ரேட் உங்களுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டு. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷீட் மெட்டல் ஸ்டாண்ட், இது ஷீட் மெட்டல், இது கேஸ்டிங் கூட வரும். ஷீட் மெட்டல் ரேட் கொஞ்சம் கம்மியாக வரும். இது யூனிவர்சல். இதிலே 2 கலர் இருக்குது. இது பெரிய மிஷின், இது ஆஃப் ஷட்டில். இது நம்ம தைக்கும் போது கடக்கு கொஞ்சம் சவுண்டு வரும். இந்த மிஷினில் இங்கே பாருங்கள், இந்த மிஷினை தைச்சி காட்டுறேன். இந்த மிஷின் நான் ஸ்விங் பண்ணுறேன். இந்த மிஷின் கொஞ்சம் சவுண்டு வரும். ஆனால் இதே சவுண்ட் வராமல் இருக்கணும், அந்த மிஷின் வேணும் அப்படின்னா பெரிய மிஷின் இருக்குது நம்மக்கிட்ட. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெரிய மிஷின்ஸ்லாம் எடுத்திங்கன்னா சவுண்டே வராது, நல்லாயிருக்கும். இது இந்தியா மிஷின் ஓவர்லாக், இந்தியா ஓவர்லாக்கு குரு ஒரிஜினல் தெரியுதா. நம்ம ஆர்எஸ் ஸ்விங் மிஷினில் நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஸ்விங் மிஷின்ஸ்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஆர்எஸ் ஸ்விங் மிஷின் லொக்கேஷன் போட்டிங்கன்னா கரெக்டாக நம்ம நேச்சுரல் பியூட்டி பார்லர் இருக்குது. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, நம்ம ரெட்டேரி ரோடு விநாயகபுரம், சென்னை ரெட்டேரி ரோடு விநாயகபுரத்தில். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நேச்சுரல் பியூட்டி பார்லருக்கு ஆப்போசிட்டில் தான். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிலையன்ஸ் டிஜிட்டல் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது உஷாவில் கொஞ்சம் பெரிய மிஷின், கிரே ஹெட்டு தெரியுதா. இது நான் தைக்கும் போது பாருங்கள், இதோட சவுண்டு மட்டும் கேளுங்களேன். அது சவுண்ட் இருக்குது பார்த்திங்களா, அது கீரோட சவுண்டு, அது உள்ளே இருக்கிற அந்த கீர். இது ஃபுல் ரவுண்ட் அடிக்கும், அந்த மிஷின் ஃபுல் ரவுண்ட் அடிக்கும். இந்த மிஷினில் பேக் டெக் இருக்குது. தையல் பெருசு சின்னது பண்ணிக்கலாம், அதுலேயே பண்ணிக்கலாம். ஆனால் பேக் டெக் அடிக்க முடியாது. இது டோட்டலாகவே கொஞ்சம் ஹெவி. இதிலே பார்த்திங்கன்னா உஷாவும் இருக்குது, மெரிட்டும் இருக்குது. மெரிட்டில் இதே கலரில் மெரிட் வேணும்னா மெரிட் பண்ணிக்கலாம், உஷா வேணால் உஷா பண்ணிக்கலாம். மெரிட்டில் அது பிளாக் ஃபோல்டிங் டேபிள். இது யூனிவர்சல் சொல்லுவாங்க. யூனிவர்சல் நல்லா புரிஞ்சுக்குங்க. இது யூனிவர்சல், அது கிராஃப்ட் மாஸ்டர். இது உஷா ஸ்விங் மிஷின் கிராஃப்ட் மாஸ்டர். ஓகே, இது மெரிட்டில் யூனிவர்சல். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, அதே பேக் டெக் இதுலேயும் இருக்கும். தையல் பறித்து சின்னது பண்ணிக்கலாம். லிஃப்டர் இருக்கும். இதில் தொலைத்தட்டி வரும். சின்ன மிஷினில் உங்களுக்கு கைடு காலில் தூக்குறது கிடையாது. இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கைடு இது காலில் தூக்கிக்கலாம். பாருங்கள், இது காலில் தூக்குற மாதிரி ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் பெனிஃபிட்டு. வேணும்னா மோட்ரு நீங்கள் மாட்டிக்கலாம். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா மோட்ரு வேணால் நீங்கள் அழகாக மாட்டி இதில் அழகாக ஸ்டிச் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் அந்த மிஷினு ஒர்க்கு. இப்போ தான் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இது பெஸ்ட்டு தான். ஏன்னா இப்போ தான் நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நமக்கு ஜாக்கு அந்த அளவு ரேஞ்ச் வேண்டான்றவங்களுக்கு இது தட் இஸ் பெஸ்ட்டு. ஜாக்கு வாங்கியும் கற்றுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா ஜாக்கில் ஸ்லோ பண்ணிக்கலாம். இதுலேயும் மோட்ரு மாட்டிங்கன்னா சின்ன மோட்ரு மாட்டி நம்ம நார்மலாக தைச்சிக்கலாம். நல்லாயிருக்கும். மிஷின் தைக்கும் போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மிஷின்ஸ்லாம் வேணும்னா நம்ம இருக்குது. இந்த ஓவர்லாக் பார்த்திங்களா, இந்த ஸ்டாண்டு ஃபுல் செட்டு பார்த்திங்களையா. இப்போ உங்களுக்கு ஹேண்டியாக ஓவர்லாக் வேணும், எனக்கு இவ்வளோ பெரிய டேபிள் வேண்டாம், எனக்கு இடம் அடைக்குது அப்படின்னா, எனக்கு இடம் அடைக்காமல் ஈஸியாக வச்சு தைக்கிற மாதிரி வேணும்னா அந்த ஓவர்லாக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த ஓவர்லாக்கு இப்போ பார்க்கலாம். இதுதான் அந்த ஓவர்லாக். எங்கே வச்சுருக்கிறோம் பார்த்திங்களா, கீழே வச்சுருக்குறோம். ஆக்சுவலி இது எங்கே வேணாலும் நம்ம வச்சு உட்காந்து அழகாக சூப்பராக தைச்சிக்கலாம். ஹேண்டி டைப். இது பார்த்திங்களா, எங்கே வேணால் வச்சு நல்லா வெயிட் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோ மேலே தான் இருக்கும். நல்லா வெயிட் இருக்கும். எங்கே வேணால் பேஸ் பண்ணி அழகாக தைச்சிக்கலாம். தெரியுதா. நீங்கள் இதை அழுத்தும் போது உங்களுக்கு ரன் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த மிஷின் நம்ம ப்ளக்கை போட்டுட்டு மோட்ரு இதுக்குள்ளே பின்னாடியே வந்துடுது பாருங்கள். மோட்ரு பின்னாடியே வந்தோன்னா நம்ம ஸ்விங் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக அது ரன் ஆகிற மாதிரி நம்ம த்ரெட் ஸ்டாண்ட் எல்லாமே பின்னாடியே வந்துடும். இது ஹேண்டினால நம்ம எங்கே வேணால் வச்சு இது ஈஸியாக தைச்சிக்கலாம். ஆனால் இதுவும் குரு தான், அதுவும் குரு தான். அது டேபிள் செட்டிங்கோட வரும். இது நம்ம கையில் எடுத்துகிட்டு காம்பேக்டாக வரும். இப்போ அவுட்டோர் ஷூட் பண்ணுறவங்க இதெல்லாம் ஈஸியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஈஸியாக நம்ம ஒரு டக்குன்னு எடுத்துகிட்டு ஈஸியாக தைச்சி எடுத்துடலாம். நூல் போடும்போது பெரிய நூல் மட்டும் போட்டுங்க, சின்ன நூல் போடாமல் கொஞ்சம் பெரிய நூல் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே த்ரெட்டு லைனாக வந்துகிட்டே இருக்கும். ஓகே, சரி. இது இல்லாமல் உங்களுக்கு இது பாருங்கள், உஷாவில் கிராஃப்ட் மெமரி கிராஃப்ட் 450. இது எங்கிட்ட இது எப்படி சொல்கிறோன்னா, இது நீங்கள் ட்ரைனிங் எடுக்கிறதுக்கான மிஷின்.
இங்கே வந்தீங்க அப்படின்னா இங்கே இந்த மாதிரி மிஷின் இங்கே இருக்கும். நம்ம வந்து ஈஸியாக வந்து ட்ரைனிங் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த மிஷினு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள் பெட்டி பேக் வேணும், அதை தைச்சு பார்த்துட்டாங்க ஓகே எனக்கு அப்படின்னீங்கன்னா இந்த 550 450 2 மிஷினும் இருக்குது நம்மகிட்ட. 550 2 இருக்குது அண்டு 450 பெட்டி பேக்கோடு அப்படியே இருக்குது. பாருங்கள் சீல் கூட ஓப்பன் பண்ணலை, தெரியுதா? சீல்டு ஓப்பனே இல்லை, ஃபுல்லாக அப்படியே பெட்டி பேக்கோடு இருக்குது. நீங்கள் அப்படியே அழகாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வந்து நம்மக்கிட்ட ஆர்எஸ்சி மிஷின் ஸ்டாக் எப்போவுமே இருக்கும். இது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது டேபிள் டாப்ஸ். இது எல்லாமே வந்து பேசிக்காக இருக்கிற டேபிள் டாப்ஸு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே மோட்ரு வரும், நல்லா ஒர்த்தபிள், நல்ல மிஷின், உங்களுக்கு நல்லா கைடன்ஸ் கொடுக்கும். இந்த மிஷின்லாம் பார்த்திங்கன்னா 21 ஸ்டிச்சிலேருந்து டோட்டலாக 57 ஸ்டிச் இருக்குது. 57 அப்புறம் 100 ஸ்டிச் எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. இந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாமே வேணுன்றவங்க கண்டிப்பாக வந்து நம்ம ஆர்எஸ் ஸ்விங் மிஷின் லொக்கேஷனில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு லொக்கேஷன் ஈஸியாக வந்து காட்டிடும். அப்படி இல்லைன்னா நம்ம நேச்சுரல் பியூட்டி பார்லர்னு போட்டுருங்க. ரெட்டேரி விநாயகபுரம் நேச்சுரல் பியூட்டி பார்லருக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா நம்ம கடை. அழகாக உங்களுக்கு தேவையான மிஷின்ஸ் நீங்கள் அழகாக உட்காந்து ஓப்பன் பண்ணி தைச்சி பார்த்துட்டு ஈஸியாக திருப்பலாம். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். தைக்க தெரியாதவங்களுக்கும் எப்படி அது பண்ணணும், எந்த மிஷின் வாங்கணுன்றவங்களுக்கும் நாங்கள் கைடன் பண்ணுறோம். உங்களுக்கு இந்த மாதிரி மிஷின்ஸ்லாம் வேணும்னா கண்டிப்பாக எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாங்கள் உங்களுக்கு வந்து எந்தெந்த மிஷின்ஸ் வேணாலும் நாங்கள் பக்காவாக பண்ணித்தரோம். ஓகே காய்ஸ், நான் இந்த வீடியோ இங்கே வந்து கட் பண்ணுறேன். உங்களுக்கு வேறு இண்டஸ்ட்ரியல் ஸ்விங் மிஷின் வேணாலும் உங்களுக்கு நாங்கள் பண்ணித்தரோம். எந்த மிஷின்னாலும் சரிங்க, கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க காய்ஸ். தேங்க்யூ.